24/7. Information is wealth. Good luck. வேர்ல்டு வைடாக கொரோனா வைரஸ் அப்படிங்கிறது இன்டர்நெட் ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்குது. இதில் ஹைட்ராக்சி குளோரோகுயின் எனப்படும் டேப்லெட் மிகப்பெரிய பங்கை வச்சுக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 3 விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். என்னன்னா ஹைட்ராக்சி குளோரோகுயின்னா என்ன, ரெண்டாவது இந்த டேப்லெட் எப்படி இவ்வளோ மார்க்கெட்டில் டிமாண்டில் வந்துச்சு அப்படிங்கிறதையும், மூணாவதாக 30க்கும் மேற்பட்ட உலக நாடுகள் இந்தியாவின் உதவியை நாடி காத்துக்கொண்டிருக்கு. ஏன் எதுக்கு அப்படிங்கிறதையும் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள்லாம் ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த கொரோனா வைரஸுக்கு இன்னும் மருந்து எதுவும் கண்டுபிடிக்கல. அப்புறம் ஏன் இந்த ஹைட்ராக்சி குளோரோகுயினுக்கு இவ்வளோ டிமாண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலக அரங்கில் 2 விதமான டிபேட் வைக்கிறாங்க. ஒன்று இதை சாப்பிட்டா க்யூர் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா இதை சாப்பிட்டா சைட் எஃபெக்ட்ஸ் நிறையா வரும் அப்படின்னு சொல்லிட்டு 2 விதமான டிஃபெக்ட்ஸ் அப்படிங்கிறது போய்கிட்டு தான் இருக்குது. வாங்க நம்ம மேலும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஹைட்ராக்சி குளோரோகுயின் அப்படின்னா இது ஒரு ஆன்டி மலேரியல் ட்ரக். அதாவது மலேரியாவால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இந்த ட்ரக்கை டேப்லெட்டாக கொடுத்து க்யூர் பண்ணுவாங்க. இது எப்படி கொரோனாவால் பாதிக்கப்பட்டவங்கள குணப்படுத்தும் அப்படிங்கிற கேள்வி உங்களுக்குள்ள வரும். ரீசெண்டாக ட்ரம்ப் யூஎஸ் பிரசிடென்ட் ஒரு ப்ரெஸ் மீட் ஒன்று கொடுத்துருப்பாரு. அதில் ஹைலைட்டான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹைட்ராக்சி குளோரோகுயின் டேப்லெட்டை கொரோனாவால் பாதிக்கப்பட்ட விக்டிமுக்கு கொடுத்தோம். அப்போ அவங்களோட பாடி அந்த டேப்லெட்டை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு ஸ்பீடாக ரெக்கவர் ஆகிறத எங்களால் பார்க்க முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதுக்கப்புறம் வேர்ல்டு வைடு இந்த டேப்லெட்டுக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிச்சு. அமெரிக்காவில் கொரோனாவால் இறந்தவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 10,000க்கு மேலே கடந்து போயிடுச்சு. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் ட்ரம்ப் மோடி கிட்ட தொலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு ஹைட்ராக்சி குளோரோகுயினை எங்களுக்கு சப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்தியா கிட்ட ஏன் இந்த டேப்லெட்டை கேட்கிறாரு அப்படின்னா, இந்தியா ஹைட்ராக்சி குளோரோகுயின் தயாரிக்கிற முன்னாடி நாடுகள் பட்டியலில் ஒன்றா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் தீவிரமாக கொரோனா வைரஸ் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்ச உடனே இந்தியாவில் தயாரிக்கிற டேப்லெட்டை ஃபாரின் கண்ட்ரிக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதை பேன் பண்ணிட்டாங்க. இது எப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 1 month பிஃபோராகவே இது பண்ணிட்டாங்க. இப்போ ட்ரம்ப் கேட்டோன்னா இதுக்கான டிஸ்கஷன்ஸ் போயிட்டு இருந்துச்சு இந்தியாவில். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு. இந்தியா ஹைட்ராக்சி குளோரோகுயின் டேப்லெட்டை தரலன்னா பின் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாரு. இது எப்படி இருக்குன்னா, ஒரு மினிட்டும் துணியில தான் அந்த ஸ்பீச் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்தியா ஹியூமனிட்டி பேசிஸில் தங்களுடைய 30 நாடுகளுக்கு கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க இந்த ஹைட்ராக்சி குளோரோகுயின் டேப்லெட்டை. இந்தியாவோட இந்த டெசிஷனை பார்த்துட்டு ட்ரம்ப் ஒரு ட்வீட் போடுறாங்க. என்னன்னா, இந்திய மக்கள் அனைவருக்கும் நன்றி. இப்படிப்பட்ட ஒரு டெசிஷனை எடுத்ததற்கு இந்த உதவியை நாங்கள் மறக்க மாட்டோம் அப்படின்னு. மேலும் நம்மளோட நேபர் கண்ட்ரியான ஸ்ரீலங்காக்கும் சப்ளை பண்ணியிருந்தோம். அதுக்கும் தேங்க்ஸ் சொல்லி ஸ்ரீலங்கன் பிரசிடென்ட் ட்வீட் ஒன்று போட்டாங்க. இப்படி இந்தியா சொன்ன 30 நாடுகள் பட்டியலில் பிரேசில் அதில் இன்க்ளூட் ஆகல. அதனால பிரேசில் பிரசிடென்ட் ராமாயணம் அண்ட் பைபிளில் வர இன்சிடென்ட்டை போர்ட்ரை பண்ணி ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் ஒன்று வச்சிருந்தாரு. என்ன அப்படின்னா, ராமாயணத்துல ராமன் தம்பி லட்சுமணுக்கு அனுமன் மூலிகை மலையை தூக்கி எப்படி உதவி செய்வாரோ, அது போல பைபிள்ல இயேசு பார்வையற்றவருக்கு பார்வை கொடுப்பது போல உதவி பண்ணுவாரோ, அது போல இந்தியா எங்களுக்கு உதவி பண்ணும் அப்படின்னு ஒரு ஹம்பிள் ரெக்வஸ்ட் வச்சிருப்பாரு. மேலும் பாத்தீங்கன்னா, உலக நாடுகளுக்கு இந்த டேப்லெட்டை சப்ளை பண்றது மூலமா நமக்கு எந்த விதமான ஷார்டேஜும் வராது, இதுக்கான ஸ்டாக் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மினிஸ்ட்ரி ஆஃப் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. என்னன்னா, வேர்ல்டு வைடா ஹியூமனிட்டி அப்படிங்கிறது இந்த கொரோனாவால ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. மேலும் இது போல வேற ஒரு இன்ஃபர்மேஷனோட உங்களை சந்திக்கிறேன். until then bye from நான் உங்கள். இதயம் என்பது சதைதான் என்றால் எரிதழல் தின்றுவிடும். அன்பின் கருவி இதயம் என்றால் சாவை வென்று